வணக்கம் காய்ஸ், நான் உங்கள் ஏசிடி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஏசிடி டெக். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிவிஎஸ் கீபோர்டோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் இதுக்கு முன்னாடி லாகிடெக் K200 கீபோர்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நம்ம டிவிஎஸ் கோல்டு கீபோர்டை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ நம்ம கீபோர்டோட ஃபுல் ப்ரிவ்யூ இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா ஒரு கீ 50 மில்லியன் டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணலாம் கேரண்டின்னு போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இது ஒரு மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ மெக்கானிக்கல் ஸ்விட்சஸ் தந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஈச்டு கேரக்டர்ஸ் ஆன் கீ கேப்ஸ், அதாவது ஆல்பபெட் கேரக்டர்ஸ் அண்ட் நியூமரிக் கேரக்டர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் கீஸ் ஆர் எனேபிள்டு வித் ருபீஸ் சிம்பிள். ஸோ ஜென்ரலாக இப்போ எல்லா கீபோர்ட்லையும் ருபீஸ் சிம்பிள் உங்களுக்கு தராங்க. ஸோ ஆப்ஷன் ஆஃப் கீபோர்ட் ஒர்க்கிங் இன் 2 லாங்குவேஜஸ். ஸோ பைலிங்குவல்னா உங்களுக்கு 2 லாங்குவேஜஸ். bilingual இருமொழி. ஸோ இப்போ நம்ம கீபோர்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது கீபோர்ட் பேக்கெட்டு தான் இருக்குது. அண்ட் கீபோர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம வெயிட்டாக இருக்குது. இப்போ நம்ம கவரை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம கீபோர்டு வெளியே இருக்கும்போதே சூப்பராக இருக்குது. ஸோ பில்ட் குவாலிட்டி பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டரும் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு பழைய லாகிடெக் K200 கீபோர்டும் புது டிவிஎஸ் கோல்டு கீபோர்டும் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணும் போதே ஒரு ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நான் ரெண்டுத்துலேயும் என்டர் அழுத்துறேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. ஸோ உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கே ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ பில்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒயரோட டிஃப்ரென்ஸே தெரியும். ஸோ இந்த பழைய லாகிடெக் K200 இப்போ வாங்கின டிவிஎஸ் கோல்டு கீபோர்டோட ஒயரையும் பாருங்கள். ஸோ ஒரு கீபோர்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியலனா ஸோ நான் ஐகார்டில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் அதை டைப் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டச் ஃபீலிங் தருது, அதாவது டைப்பிங்க்கு இது பக்காவாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு 2 கீபோர்டோட கம்பேரிசனும் தரேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது லாகிடெக் அண்ட் ரைட்டில் இருக்கிறது டிவிஎஸ் கீபோர்ட். ஸோ நான் ரெண்டுத்தையும் ஒரே ஸ்பீடில் தான் டைப் பண்ணேன். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே தெரியும் நான் டிவிஎஸ் கீபோர்டில் எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னு. ஸோ இந்த கீபோர்டில் நம்பர் லாக் ஒன்று, ஸ்க்ரால் லாக் ஒன்று, கேப்ஸ் லாக் ஒன்று, எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கீபோர்டோட மாடல் இதுதான். அண்ட் ஆல்சோ மெக்கானிக்கல் கீஸ் தந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மெம்பரைன் கீபோர்டே நல்லாயிருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு இது டைப்பிங் கீபோர்ட்னால மெக்கானிக்கல் கீஸ் தந்திருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்னென்ன OS சப்போர்ட் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அண்ட் 1 இயர் வாரண்டியும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.